Welcome to Makkal Junction YouTube channel. இப்போ வந்து நீங்க டாக்ஸ் எல்லாம் ப்ரீட் பண்ணுவீங்களா? கண்டிப்பா பண்றாங்க, ப்ரீட் பண்ணிருக்கோம். என்ன மாதிரி எப்படி சொல்லுங்க, அத பத்தி சொல்லுங்க. இப்போ ப்ரீடிங் அப்படினு பாத்தீங்கன்னா ஜெர்மன் ஷெப்பர்ட் அப்படினா ஜெர்மன் ஷெப்பர்ட் மேல் ஃபீமேல் மட்டும் இருக்குது. நம்ம அதை வச்சு ப்ரீட் பண்ணிக்குவோம். இது போக சில டாக்ஸ் ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸ்க்கு மட்டும் நான் ஊட்டியில் நம்மளுக்கு கிணல் ஒன்று இருக்குதுங்க. அங்கே ஒரு 4 டாக்ஸ் நான் போர்டிங்கில் விட்டுருக்கேன். ஸோ நான் அதில் யூஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் ராட் வீலர்ஸ் பண்ணுறோம், யூரோப் டாபர்மென்ஸ் பண்ணுறோம், எல்லாமே பண்ணிருக்கேன். அது போக எங்கிட்ட டாபர்மென்ஸ் வந்து 2 டாபர்மென்ஸ் இருக்குது. அமெரிக்கன், யூரோப்பியன் ரெண்டுமே மேல் வச்சுருக்கேன். இவங்களை ஸ்டட்டிங் யூஸ் பண்ணுறோம். லேபர்டார் 2 வச்சுருக்கேன். ரெண்டுமே மேட்டிங் யூஸ் பண்ணுறோம். ஒன்று கேசியோ, இன்னும் வித்தவுட் கேசியோ.